கிட்ட போயிடலாம். ஆரோக்கியம் சம்பந்தமானது என்னன்னா, கடல் மீன் பெஸ்டா, இந்த குளம், குட்டை, ஆறு இதுல கிடைக்கக்கூடிய மீன் வந்து பெஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு மீனுமே ஒண்ணுதாங்க, இது சிறந்தது, இது இது அவ்வளவா சத்து இல்லை அப்படின்லாம் கிடையாது. சத்து வைஸ் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டுத்துலயும் ஒரே மாதிரியான சத்துக்கள் தான் இருக்கு. வேணா டேஸ்ட் வேணா கொஞ்சம் மாறுபடலாம். அதாவது ஒருத்தவங்களுக்கு, ஒரு சிலவங்களுக்கு ஏரி மீன் தான் ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு கடல் மீன் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரிதான் அவங்களோட டேஸ்ட் தான் வந்துட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி அமையுமே தவிர சத்துக்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு விஷயத்துல வேணா அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் பண்ணி சொல்லலாம். என்னன்னா, இந்த ஏரி, குளம், குட்டை இதுல வாழக்கூடிய மீன் என்ன பண்ணுமா, இந்த சின்ன சின்ன புழு, பூச்சி